Hi brothers and sisters, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் கசின் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பேசிக் ஐஸ்கிரீம் அண்ட் சாக்கோ ஐஸ்கிரீம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். பேசிக் ஐஸ்கிரீம் செய்யறதுக்கு 3 இன்கிரிடியன்ட்டும் சாக்கோ ஐஸ்கிரீம் பண்றதுக்கு 4 இன்கிரிடியன்ட்டும் தேவை. நம்ம இப்போ எப்படி ஐஸ்கிரீம் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த வெண்ணிலா ஐஸ்கிரீம் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ப்ராசஸுக்கு நமக்கு 2 கப் பால் தேவை. இந்த 2 கப் பாலை நல்லா சுண்டை காய்ச்சி 1 கப் வர அளவுக்கு எடுத்துக்கிடணும். இதை அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. பாலோட ஏடு எல்லாமே சைடில் தங்கும், அதையும் எடுத்து அப்பப்போ கிளறி உள்ளே விட்டுக்கோங்க, அப்போ தான் அதோட க்ரீமினஸ் நல்லா வரும். இப்போ நம்ம இதில் 1/4 கப் சர்க்கரையை சேர்த்துக்கிடலாம். இது நம்ம எந்த கப்பில் மில்க் அளந்தோமோ அதே கப்பில் 1/4 கப் சரியாக இருக்கும். அப்புறம் ஒரு 2 நிமிஷம் காய்ச்ச உடனே பால் க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்கும். இனி நம்ம ஐஸ்கிரீம் ரெடி பண்ணலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம 1 கப் எடுத்து வச்சுருக்கோம்ல க்ரீமி மில்க், அதுவும் 2 கப் விப்பிங் க்ரீமும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிடுங்க. அதில் 2 கப் விப்பிங் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு நாங்கள் ஹேண்ட் பிளெண்டர் எடுத்துருக்கோம். நீங்கள் ஃபோர்க்கு, பீட்டர், பிளெண்டர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். நீங்கள் ஃபோர்க் யூஸ் பண்ணிங்கன்னா 10லேருந்து 15 நிமிஷம் ரெடி ஆகிறதுக்கு ஆகும். அதே இது எலக்ட்ரிக் பீட்டர் அப்படின்னா நீங்கள் 3 to 5 நிமிஷம் அடித்தாலே போதும், ரெடி ஆகிரும். ஹேண்ட் பிளெண்டர்னால் 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் நீங்கள் அடிக்க வேண்டியது இருக்கும். இப்போ 5 நிமிஷம் அடித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த க்ரீமியான மில்க்கு, அந்த க்ரீமியான மில்க்கை நம்ம 1 கப்பும் அப்படியே ஆட் பண்ணி நம்ம இப்போ பீட் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம இதை 10 நிமிஷம் அடித்ததுக்கப்புறம் அந்த லிக்விட் கன்சிஸ்டன்சி போய் அந்த க்ரீமியான கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. இதுதான் கரெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். இது ஃப்ரீசரில் வைக்கிறதுனால நம்ம ஏர்டைட் கண்டெய்னர் இல்லைனா ஏதாவது பவுல் இல்லைனா இப்படி டிஃபன் பாக்ஸ் எதில் வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம இதை பாதியை எடுத்துக்கிட்டு மீதி பாதியில் 1/4 கப் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கிடலாம். இது சாக்லேட் ஐஸ்கிரீம் செய்கிறதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். பாதியில் நமக்கு சாக்லேட் ஐஸ்கிரீமும் பாதி வெண்ணிலா ஐஸ்கிரீமும் பண்ணுறோம். இப்போ இதை நல்லா பீட் பண்ணிக்கிடலாம். அந்த பவுடர் நல்லா அது கூட மிக்ஸ் ஆகணும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இதையும் நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். இதை நம்ம செட் பண்ணுறதுக்கு 12 hours ஃப்ரீசரில் வைக்கணும். அப்போ தான் ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக வரும். எங்ககிட்ட ஸ்கூப்பர் இல்லாததுனால நாங்கள் குழிக்கரண்டி யூஸ் பண்ணியிருக்கோம். உங்ககிட்ட ஸ்கூப்பர் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா குழிக்கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள், நம்மளோட ஐஸ்கிரீம் ரெடி. இன்றைக்கி பார்த்த 2 ஐஸ்கிரீமுமே ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாங்கள் பேசிக் ஐஸ்கிரீமை வச்சு சாக்லேட் ஐஸ்கிரீம் ரெடி பண்ணோம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஃப்ளேவர்ட் ஐஸ்கிரீமோ இல்லைனா ஃப்ரூட் ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னா பேசிக் ஐஸ்கிரீம் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே தட்டி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ஜாய் பண்ண மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை என்ஜாய் பண்ணட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறோம். பை பை பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்.